Hey guys, welcome back to my channel. In this video, I'm going to talk Mivi Duopods A25. So, this Bluetooth wireless earbud is recently launched. Now, I'm going to talk about the review with the pros and cons of this video. So, first of all, product box. So, front as usual, Duopods A25. And, there are some of the specs. And, once you open it, first of all, Mivi Duopods A25 in the Bluetooth wireless earbud. And then USB Type-C cable and sila paper works and extra vandu 2 pair of ear tips vandu kuduthirukanga. So total vandu box la vandu idha contain pannadhu. And next idoda overview vandu paakalam. Well guys, now this is the Mivi Bluetooth wireless earbud Mivi A25. So top la vandu pathina Mivi branding irukku, and then bottom la vandu edhum kediyadhu, and then rear side la vandu pathina USB Type-C port vandu kuduthirukanga. So also vandu ungalku USB Type-C cable vandu irukum. So adha use panni neenga idha vandu charge vandu pannikalam. And next vandu idha open panninga, so ulle vandu pair of earbuds vandu place pannirukanga. So and in the charging case la vandu pathina L&R mention pannirukanga, and charging case la endha or indication actually illa. So engiyume vandu or so LED light o illa or dedicated or display o andha maari edhum kedaiya. So bad charging case la evlo battery irukku abindrathu vandu ungalala find out panna mudiyadhu. So aduva vandu charge vandu illa abdin sonna mattum dhaan vandu ungalku vandu theriyum. And next vandu ipa earbud nu vandu pathina, and in the earbud rendathilume vandu pathina Mivi branding on the Kutrakanga, and the Mivi branding Kili on the Patina LED light on the blue and red light in a pairing mode, and red light on the charging case Larmuna charge out in Arthur, and if a red light on the either because on the charge on the illa, so on the Pagma Teria, so light AD Moon Mototerio, so invisible LED light on the Kutrakanga. And in the render Bluetooth wireless earbud, Lemia on the Padina microphone support or con dedicated away. So in the render earbud in Spana, lower earbud in Spana, call space a mode. And in the Bluetooth wireless earbud on the Padina, or touch control function to lower earbud. So touch functions on the Padina actually in Gadarco. So in a press panina, we'll go on the touch on the active taco. And either on the Vatan actual on the play pause panamudio, next song on the switch panamudio, play pause panadeke, so just a single tap on no. So next song will a previous song panana, so right and left earbud on the Padina, double tap on the panno, and then triple times tap on the Google Assistant on the active dog, and other calls on the attend panamudio and disconnect panamudio. So calls are more single tap on no, so single tap on a call on the attend dog, and then on the calls reject panna, touch and hold panina, so call on the patina will reject item. And this is a bearing on the Padina Nalada on the Kondo on the Kanga. So, உங்களுக்கு வியரிங் வந்து நல்லாவே இருக்கும். சோ நீங்க வியர் பண்ணும்போது எப்பவுமே வந்து கீழேவே விழுந்து விழாது. சோ நான் வியர் பண்ண வரைக்கும் எனக்கு எந்த ஒரு इश्यूज வந்து கிடையாது. And ஜெனரலா வந்து இது வந்து ஒரு ஸ்டெம் டைப் இயர்பட். சோ ஸ்டெம் டைப் இயர்பட்னும்போது சோ அப்படியே வந்து ஒரு மாதிரி காதாண்ட அப்படியே வந்து தூக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாம சோ கரெக்ட்டா ஸ்கின்னோட வந்து பாத்தீனா நல்லா ஒட்டிட்டு இருக்கும். சோ வியரிங் வந்து நல்லா இருக்கு. And அதே மாதிரி இந்த ஸ்டெம் வந்து பாத்தீனா ரொம்ப லெந்தியா இல்லாம கொஞ்சம் ஷார்ட்டா தான் இருக்கு. நல்லா ஷார்ட்டா காம்பாக்ட்டா வந்து நல்லா அழகா வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் இதோட கனெக்ஷன் ரேஞ்ச் வந்து So, this is the Bluetooth version 5.0 connectivity level. And now, there are multiple devices connected. So, laptop and smart TV and Android smartphone. So, all of them have connection. Plus, the connection range is a problem. So, connectivity is not an issue. And there is a dual auto pairing system. So, you can use single earbud or two earbuds. And single earbud charge. In case வந்து எடுத்தீங்கனா சோ ரெண்டு இயர்பட் ஆட்டோமேட்டிக்கா பேர் ஆயிட்டு உடனே ரெண்டு இயர்பட்லயே சாங்ஸ் கேட்க முடியும். இல்ல ஒரு இயர்பட் வேணும்னா சோ ஜஸ்ட் ஒரு இயர்பட் அது சார்ஜிங் கேஸ்ல வெச்சாவே போதும். சோ ஆட்டோமேட்டிக்கா அது வந்து டிஸ்கனெக்ட் ஆகி சார்ஜிங் மோட் போய்டும் ஒரு இயர்பட். இன்னொரு இயர்பட்னா நீங்க கண்டினியூஸா வந்து சாங்ஸ் வந்து கேட்டுட்டே வந்து இருக்க முடியும். சோ கனெக்ஷன் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூஸும் வந்து கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட் இப்போ இதோட ஆடியோ அண்ட் கால் குவாலிட்டின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ வைஸ் பார்க்கும்போது எப்படி Mivi Duopods M20ல வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆடியோ குவாலிட்டி இருந்ததோ ஸோ சிமிலரா வந்து ஸோ அதை விட ஒரு ஸ்டெப் அதிகமாகவே வந்து இருக்கு. ஸோ பேஸ் வந்து இதில் வந்து ரொம்பவே நல்லா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு டிடிஎஸ் எஃபெக்ட்னு வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ பேக்ரவுண்டில் அந்த சின்ன சின்ன அந்த ஒவ்வொரு பேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா கண்ணு கண்ணுன்னு கேட்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பேஸ் எஃபெக்ட் நல்லா இருக்கு. ப்ளஸ் வோக்கல்ஸ் கிளாரிட்டி வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
ஸோ ஆடியோ குவாலிட்டி வந்து ரொம்பவே வந்து நல்லாவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஈவன் தோ நீங்கள் ஹையர் சவுண்ட்ஸில் வந்து வால்யூமில் வந்து கேட்டிங்கனாலும் ஸோ அப்பயே வந்து உங்களுக்கு சவுண்ட்ஸ் வந்து எங்கேயுமே வந்து பிரியாது. ஸோ வோக்கல்ஸோட கிளாரிட்டி வந்து நல்லா தான் இருக்குது. அண்ட் பேஸ் தான் மெயினாக அதில், ஸோ பேஸ் சவுண்ட்ஸ் நல்லாவே வந்து கேட்குது. அண்ட் ஸ்டீரியோ எஃபெக்ட்ஸ்னு வந்து பார்க்கும்போது ஸோ ஸ்டீரியோ எஃபெக்ட்ஸ் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் லைக் ஒரு சில சாங்ஸில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஸ்டீரியோஸ் அண்ட் எஃபெக்ட் ஃபீலிங் வந்து உங்களுக்கு இருக்கும். லைக் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வேணால் அந்த சில சாங்ஸ் வந்து கீழே லிஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி லிரிக்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் இயர்பட்ல கேட்கும், அந்த மியூசிக் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இயர்பட்ல கேட்கும். ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட்லாம் வந்து இந்த மிவி டுவோபட்ஸ் A25 ப்ளூடூத் வயர்லெஸ் இயர்பட்ல வந்து இருக்கு. ஸோ ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட். ஸோ 1000 rupees ப்ரைஸ் செக்மெண்ட்ல வாங்குறீங்கன்னா ஸோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆடியோ குவாலிட்டியில். அண்ட் ஆடியோ பொறுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு டிவைஸ் டு டிவைஸ் வந்து ஆடியோ குவாலிட்டி வந்து சேஞ்சஸ் ஆகும். லைக் இப்போ என்னோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ எஃபெக்ட்ஸ் வந்து இருக்காது, பட் இன் கேஸ் நான் ஸ்மார்ட் டிவிலையோ லேப்டாப்லேயோ வந்து கனெக்ட் பண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டுடியோ எஃபெக்ட்ஸ் வந்து இருக்கும். பட் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவைஸ் டு டிவைஸ் வந்து மாறும். ஸோ ஒவ்வொரு டிவைஸில் ஒவ்வொரு ஆடியோ கோடெக் வந்து இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு இயர்ஃபோன் வந்து நீங்கள் கேட்கும் போது அந்த இயர்பட்டுக்கான குவாலிட்டி வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால் வந்து நான் மல்டிபிள் டிவைஸஸில் டெஸ்ட் பண்ணதில் ஸோ எல்லாத்துலேயுமே ஆல்மோஸ்ட் வந்து கரெக்டாக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிச்சு. ஸோ ஆடியோ குவாலிட்டி நல்லா தான், பட் மொபைலுக்கும் ஸோ ஸ்மார்ட் டிவி கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வந்து சவுண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. பட் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து நல்ல சாங்ஸ் வந்து உங்களால் வந்து ஹியர் பண்ண முடியும். அண்ட் தென் மூவிங் ஆன் டு கால் குவாலிட்டி. ஸோ கால்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் இண்டோரில் வந்து ரொம்ப நேரம் பேசினேன். ஸோ பேசின வரைக்கும் ஆப்போசிட் ஒன்று வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்து சொல்ல, ஸோ அவங்க வந்து ஸோ எந்த இது ஸோ நான் பேசுறது வந்து கிளியராக வந்து அவங்களுக்கு வந்து கேட்டுது. அண்ட் அதே மாதிரி அவுட்டோர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் நார்மலான ஒரு ரொம்ப வந்து டிராஃபிக்லாம் இல்லை, ஸோ ரோட்டில் இருக்கேன் அப்படின்னும் போதெல்லாம் நீங்கள் அழகாக பேசிக்கலாம். பட் ரொம்ப டிராஃபிக் கண்டிஷன் இல்லை, பைக்கில் வந்து ஒரு 50 km ஸ்பீடில் வந்து போயிட்டுருக்கீங்கன்னும் போது ஸோ அந்த ஒரு பீரியடில் ஹெல்மெட் போட்டிருந்தீங்கன்னா உங்களால் பேச முடியும். ஸோ நார்மலாக போனீங்க அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏர் சவுண்ட் வந்து கேட்கும். ஸோ ஆப்போசிட் ஒன்றுக்கு வந்து கிளியர் கட்டாக வந்து கேட்காது. ஸோ ஸ்டில் வந்து உங்களால் வந்து மேனேஜ் பண்ண முடியும். லைக் வந்து ஒரு 10 seconds ஒரு 20 seconds வந்து பேசி ஸோ ஒரு சின்ன விஷயத்தை கன்வே பண்ண முடியும். பட் லாங் டைம் அவர் கணக்குலலாம் பேசணும்னு வச்சிங்கன்னா இண்டோர் தான் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட். நெக்ஸ்ட் இப்போ மூவிங் ஆன் டு பேட்டரின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஆக்சுவலாக எவ்வளோ எம்ஏஹெச் ஆஃப் பேட்டரி இருக்குன்னு பிராண்ட் வந்து அன்வீல் பண்ணல. பட் அவங்க வந்து சொல்கிறது என்னென்னா 30 hours வந்து ஃபுல்லாக வந்து வரும். ஸோ இன்க்ளூடிங் இந்த சார்ஜிங் கேஸ்லாம் சேர்த்து ஸோ நான் வந்து கேட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து அரௌண்ட் ஒரு 6 hours வந்து கண்டினியூஸ் மியூசிக் ப்ளேபேக் கொடுக்கும். ஸோ கண்டினியூஸ் மீன்ஸ் நீங்கள் அப்பப்போ நான் ஒரு 2 hours 3 hours அப்படின்னு கேட்டதில் ஸோ ஓவராலாக ஒரு 6 to 6.5 hours வந்து இதோட ஆடியோ ப்ளேபேக் வந்து இருந்தது. ஸோ மியூசிக்கு அண்ட் மேபி வந்து இந்த சார்ஜிங் கேஸில் எவ்வளோ பேட்டரி இருக்குன்னு தெரியல. ஸோ மேபி நீங்கள் ஒரு 2 to 3 times வந்து கண்டிப்பாக வந்து ரீஃபில் பண்ணி அகைன் அதே 6 to 6.5 hours வந்து நீங்களால் வந்து ஹியர் பண்ண முடியும். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக மோர் தென் 25 hours வந்து இதோட ஆடியோ ப்ளேபேக் வந்து இருக்கும். ஸோ எப்பவுமே வந்து ஒரு சார்ஜிங் எப்பவுமே வந்து ஒரு ப்ளூடூத் இயர்பட் சார்ஜிங் கேஸோட வருதுன்னா ஸோ நீங்கள் பர் டே வந்து ஒரு 1 hour இல்லை 2 hours ஸோ ஆஃபீஸ் போயிட்டு அந்த வர அந்த கேப்பில் மட்டும் கேட்குறவங்க அப்படின்றவங்களுக்கு ஸோ ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணிங்கன்னாவே அது வந்து ஒரு 4 to 5 days வந்து உங்களால் நீங்கள் சார்ஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஃபுல் சார்ஜ் வந்து போட்டால் வந்து போதும். இப்போ நெக்ஸ்ட் இப்போ அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ ப்ரோஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் பெஸ்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு டிசைன் வந்து நல்லாவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ரொம்ப காம்பாக்டாக இருக்குது அண்ட் ஈஸியாக வந்து உங்களோட ஃபார்ம்லேயே வந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம். அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வியரபிலிட்டி ஸோ இந்த இயர்பட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியரிங் வந்து நல்லாவே வந்து ஃபிட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் ஸோ வியரிங் வந்து சூப்பராகவே வந்து இருக்குது. அண்ட் எப்போவுமே வந்து அது கீழேவும் வந்து விழலை. ஸோ அதுதான் ஒரு விஷயம். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நார்மலாக வந்து இந்த மாதிரி ஸ்டெம் டைப் இயர்பட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ஸோ ஒரு மாதிரி நீங்கள் தூக்கிட்டு நிற்கும். ஸோ பட் இது அந்த மாதிரி இல்லை, கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த உங்களோட ஸ்கின்னோடவே அப்படியே வந்து நல்லா டச்சிங்கில் இருக்குது. ஸோ வியரிங் வந்து நல்லாயிருக்கு, டிசைன் வந்து நல்லாயிருக்கு. அண்ட் இது இல்லாமல் வந்து ஒரு 3 colors கூட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் வைஸ் அண்ட் வியரிங் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. அண்ட் ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த சாங்ஸ் கேட்டாலும் உங்களை டிசப்பாயின்ட் பண்ணாது. ஸோ நீங்கள் தூக்கத்தில் இருக்கும்போதும் ஸோ சாங்ஸ் இதில் கேட்கும் போது ஸோ உடனே வந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜி வந்து கிடைக்கும். அண்ட் மற்றபடி நீங்கள் மல்டிபிள் டிவைசஸில் கனெக்ட் பண்ணும்போது ஸோ எல்லா டைப் ஆஃப் டிவைசஸ்லையும் இது வந்து சப்போர்ட் ஆச்சு. ப்ளஸ் ஆடியோ குவாலிட்டி அதுலேயும் வந்து கரெக்டாக இது எல்லாத்துலேயும் ஒரே ஒரு ஸ்டேபிளான ஒரு ஆடியோ குவாலிட்டி தான் வந்து இருந்தது. அண்ட் பேட்டரி கன்சம்ஷன் ஸோ நீங்கள் சிங்கிள் சார்ஜ் வந்து இந்த இயர்பட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒன் டைம் சார்ஜ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இயர்பட்லேயுமே வந்து உங்களால் 6 to 6.5 hours வந்து இதோட பேட்டரி கன்சம்ஷன் இருக்கும். அண்ட் சார்ஜிங் கேஸ் வச்சு நீங்கள் அகைன் அண்ட் அகைன் வந்து ரீஃபில் வந்து பண்ண முடியும். ஸோ பேட்டரி கன்சம்ஷனும் வந்து இந்த ப்ரைஸ்
செக்மெண்ட்ல ஒன் ஆஃப் த பெஸ்ட் தான். வெல் நெக்ஸ்ட் இப்போ இதோட கான்ஸ் பத்தி பார்க்கலாம். இது வந்து சார்ஜிங் கேஸ் கொண்டுள்ள ஒரு ப்ளூடூத் இயர்பட். ஸோ நம்ம வந்து ஒன்ஸ் இதில் பிளேஸ் பண்றோம் அண்ட் இது இந்த சார்ஜிங் கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இண்டிகேஷனுமே வந்து கிடையாது ஆக்சுவலா. ஸோ வெதர் ஒரு எல்இடி லைட்டோ இல்லை ஒரு தனியாக ஒரு டெடிக்கேட்டட் டிஸ்பிளேவோ ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ சார்ஜிங் கேஸ்ல எவ்வளோ பேட்டரி இருக்கு அப்படின்றத வந்து நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாது. அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸோ உங்களுக்கு சார்ஜிங் கேஸ்ல வந்து ஒன்ஸ் இந்த இயர்பட் வந்து பிளேஸ் பண்ண சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜ் வந்து ஆக மாட்டேங்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும், இதில் பிளேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே தான் வந்து ஆக்சுவலாக அந்த கனெக்டர் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வைக்கும் போது கொஞ்சம் அழுத்த வேண்டியதாக இருக்குது, அப்போ தான் வந்து அது சார்ஜ் ஆகுது. ஸோ எனக்கு வந்து ப்ராடக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்தளவுக்கு சார்ஜ் வந்து ஆகலை. அண்ட் அதே மாதிரி இதோட டச் ஃபங்க்ஷன், ஸோ இதில் வந்து டச் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மீவி டோபர்ட்ஸ் M20 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ டச் ஃபங்க்ஷன் வந்து அதில் நல்லாவே வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ வேறு லெவலில் வந்து இருக்கும். ஸோ எப்போ டச் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ், அது எப்படின்னா சென்சிட்டிவிட்டி நல்லாயிருக்கும். அந்த அட் சேம் டைம் வந்து மிஸ் டச்சும் வந்து ப்ரிவென்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ கரெக்டாக இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு சின்ன ஏரியாவாக இருக்குது. ஸோ நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ணி அதில் டச் பண்ணுறதுக்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ ரியல் டைமில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க ஒரு பைக்கிலலாம் போகிறீங்கன்னும் போது அதுதான் அதோட. ஸோ அது இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு வந்து ப்ராடக்டாக என்னன்னு தெரியல. ஸோ லெஃப்ட் இயர்பட்டில் உங்களால் கரெக்டாக என்னால் டச் பண்ணி அண்ட் டச் ஃபங்க்ஷன் டச் சென்சிட்டிவிட்டி வந்து நல்லா தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் ரைட் இயர்பட்டில் ஸோ டச் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சம்டைம்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஸோ அது ஒரு ஒரு வாட்டி அந்த ஃபங்க்ஷன் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. ஸோ இது மைட் பி வந்து ஒரு ஹார்ட்வேர் ரிலேட்டட் இஷ்யூவாக தான் இருக்கும். ஸோ வெதர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இருந்ததுன்னா ஜஸ்ட் ரீப்ளேஸ் பண்ணிட்டு நியூ ப்ராடக்ட் வாங்கணும். ஸோ கண்டிப்பாக அதில் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ மற்றபடி இதில் வந்து ஸோ அந்த டச் ஃபங்க்ஷனும் வந்து பெஸ்ட்டாக கரெக்டாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அண்ட் தென் சார்ஜிங்கும் வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸோ ஸோ உங்களுக்கு மேபி அந்த மாதிரி ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்ததுன்னா ஜஸ்ட் ரீப்ளேஸ் பண்ணி உடனே ரீப்ளேஸ் ஃபஸ்ட் எடுத்துனே வாங்கின உடனே செக் பண்ணி பார்த்துருங்க. ஸோ வெதர் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு இயர்பட்டில் சார்ஜிங் கேஸில் இயர்பட் வச்ச உடனே சார்ஜ் ஆகுதா இல்லையா, அண்டு வந்து டச் ஃபங்க்ஷன் ரெண்டு திரும்பியும் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா. ஸோ இது ரெண்டு மெயினாக வந்து செக் பண்ணிவிடுங்க. அது ஆஃப்டர் தட் மற்றபடி எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஸோ அதுவும் வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸோ ஓவராலாக இது வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ளூடூத் வயர்லெஸ் இயர்பட் 1000 ரூபீஸ் ப்ரைஸ் கேட்டகிரியில். வெல் நீங்கள் இப்போ இந்த மீவி டோபர்ட்ஸ் A25 இந்த ப்ளூடூத் வயர்லெஸ் இயர்பட் பற்றி என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் அப்கமிங் வீடியோஸ் பார்க்கணும்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்ஸ்.